ஆச்சு கலெக்ட் முடிச்சுட்டு ஏதாவது ஷோ பார்ப்போம். ஆனால் ஷோ ரெக்கார்ட் பண்ண முடியாது. தேட்டர் இன்னைக்கு தேட்டர் மட்டும் அழகாக இருக்குது. அந்த பெரிய தேட்டரில் தான் பார்க்க போகலாம் முடிச்சுட்டு. காமெடி ஷோஸ், ஸ்டாண்டப் காமெடி நேற்று ஒரு காமெடி ஷோ வந்தோம். நிறைய நடக்கும் வரிசையாக. $25 $10 போட்டு $25. ஐயோ தள்ளி தட்டுலையா பக்கோடா மீன் சட்னி வச்சுருந்தாங்க. பீஃப் செட்டிநாடு. இப்போ வந்து ஷோ பார்க்க உள்ள போகிறோம். தேட்டரில் நின்றுட்டு இருக்கோம். ஷோ முடிகிற வரைக்கும் வீடியோ எடுக்க முடியாது. ஸோ அதுக்கப்புறம் தான் எடுக்க போகிறோம். இப்போ நம்ம தேட்டருக்குள்ளே போயிட்டுருக்கோம். தேட்ரு வந்து நல்ல பெரிய தேட்ரு தான். ஒரு 1000 பேர்கிட்ட உட்காரலாம். இந்த தேட்டரில் வந்து எவ்ரி நைட் வந்து ஷோ நடக்கும். பார்த்திங்கன்னா டான்ஸ் ஷோ, காமெடி ஷோ அந்த மாதிரி நிறையா நடந்துகிட்ருக்கோம். அதுபோக டூர்லாம் அரேஞ்ச் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்களே, டே டூரு, அதெல்லாம் அப்போ வந்து மார்னிங் இங்கே வந்து எல்லோரையும் அசம்பிள் பண்ண சொல்லி அப்புறம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நம்பர் கொடுத்து குரூப்பாக கூட்டிகிட்டு போவாங்க. ஷிப்பில் வந்து ஒரு பார்க்கில் வந்து ஷாப்பிங் இருந்துச்சு. அந்த ஷாப்பிங்கில் பார்த்திங்கன்னா ஜுவல்லரிஸு, ஆர்ட்டு அந்த மாதிரி நிறையா வச்சுருந்தாங்க. அப்படியே அங்கேருந்து கீழே பார்த்தோன்னா கசினோ தெரிஞ்சது. நம்ம அடுத்து வந்து கசினோக்கு தான் போகலான் இருக்கோம். கேசினோவில் போய் $10 பெட் பண்ணி $30 வின் பண்ணேன். ஃபஸ்ட் டேன்றனால லக் அடித்தது. பட் ஆனால் வின் பண்ணாலும் அது திருப்பி எல்லாம் போட்டு காலி பண்ணிட்டு தான் வெளியே வருவேன். இந்த கேசினோ பார்த்திங்கன்னா கடலை ஒட்டி இருந்தது. நம்ம ஜன்னல் பக்கத்தில் உட்காந்துருந்தோம்னா கடல் நல்லா தெரியும். அது பக்கத்துலேயே தான் மிஷின்லாம் வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஐயோ தள்ளி விட்டுறாங்க. இங்கேருந்து கேசினோ பார்த்தா எவ்வளோ பெருசாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். எவ்ரி நைட்டு வந்து கேசினோவில் உட்காந்து விளாண்டுட்டு இருந்தோம். மார்னிங்கை விட நைட்டில் வந்து ரொம்ப கேசினோவில் கூட்டமாக இருந்துச்சு. சம்டைம்ஸ் மதியானமும் வந்து உட்காந்து விளாட்ற மாதிரி இருந்துச்சு. இப்போ நீங்கள் பார்க்குறது ஸ்பா எப்படி இருக்குன்னு விசிட் பண்ணலான்னு போனோம். ஆனால் நாங்கள் எந்த ஸ்பா ட்ரீட்மெண்ட்டும் எடுக்கலை. சும்மா பார்த்துட்டு அப்படியே வந்துட்டோம். இது கெஸ்ட் சர்வீஸ் ஏரியா. இங்கே எல்லாம் இருக்குது. கெஸ்ட் சர்வீஸ்க்கு ஏகப்பட்ட டெஸ்க்கு, அப்புறம் டூர் புக் பண்ணுறதுக்கு எல்லாம் இருக்குது. ஆனால் மொத்தத்துக்கு இந்த இடமே அழகாக இருக்குது. பார்த்தோன்னா ஒரு பட்டர்ஃப்ளை ஸ்டைலில் ஏதோ ஒரு டெக்கரேஷன், எல்லாம் மார்பிள் தூண் வச்சு. இது சபாக்கினின்னு சொல்லி ஒரு இட்டாலியன் ரெஸ்டாரண்ட். இல்லை, நைட்டு டின்னர்ஸ் மட்டும் இங்கே இருக்கும். இது வந்து 24 hours உள்ள இன்டர்நேஷ்னல் கஃபே. இங்கே வந்து காஃபி, எல்லா டைப் ஆஃப் காஃபியும் இருக்குது. ப்ளஸ் தீரகப்பட்ட ஐட்டம் இருக்குது. கேக்கு, இந்த மாதிரி சாண்ட்விச்சு, பை, சாண்ட்விச்சஸ், அப்புறம் காஃபி, எல்லா டைப்ஸ் ஆஃப் காஃபியும் இருக்குது. கேக்கு எதுவும் ஆர்டர் பண்ணணுன்னா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ 24 hours இது.
இது ஒரு பார். பார் மட்டும்தான் ஏகப்பட்ட பார் இருக்குது. அப்புறம் இங்கே கன்ஷார்ட்டான ஒரு டின்னர் மெனு இருக்குது. மத்தியானம் ஆஃப்டர்நூன் டீயும் உண்டு. நாங்கள் இன்னைக்கு கூட டீ குடித்தோம். டைனிங் இது சிம்பனிக் டைனிங். இங்கே பேஸ்ட்ரி ஷாப் இருக்குது. இந்த ஷாப்பில் ஃபுல்லாக கேக் ஐட்டம், பேக்கரி ஐட்டம் தான் இருக்கும். என்னென்ன வச்சுருக்காங்கன்னு பார்க்கலாம். கணபதி ஐயர் பேக்கரி, கேர் ஆஃப் வீரபாகு. பேஸ்ட்ரி ஷாப் வந்து ரொம்ப பெருசாக இருந்தது. அங்கே பார்த்திங்கன்னா நிறையா விதவிதமான பேஸ்ட்ரி இருந்தது. எதை சாப்பிட்றதுனே தெரியல, அவ்வளோ பெரிய பேஸ்ட்ரி ஷாப் இருந்தது. நான் வச்சிருக்கிறது கம்பெனி எவ்வளோ பொருளியை கிளப்பியிருக்கா ஐயா. என்கிட்ட இருக்குது 4 வரைக்கும் 1 கிலோ மைதா வந்தா. அதை வச்சுட்டு கும்பல் பேக்கரி சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்கேன். கேக் ப்ரௌனி கொண்டு வந்து இப்போ வச்சுருக்கேன். இப்போ சாக்லேட் மூஸ் சூப்பர். இந்தியன் பஃபே இருக்குது இன்றைக்கி. தந்தூரி சிக்கன். மத்தியானம் 5 மணி. ப்ளைன் பாஸ்மதி ரைஸ், போர்க் பிண்டாலு, வெஜிடபிள் குருமா, தால், பக்கோடா. இப்போ இது இருக்காருங்க தட்டுலையே பக்கோடா, மின்ட் சட்னி இது வச்சுருக்காங்க. பீஃப் செட்டிநாடு, அப்புறம் வெஜிடபிள் பிரியாணி, சீ ஃபுட் பிரியாணி சூப்பர். அதுக்கு ரைத்தா, இங்கே ரைத்தா, ஹைதராபாதி பிரியாணி, அப்புறம் லேம்ப் பிரியாணி, அமிர்த்சரி ஃபிஷ் டாப், ஃபிஷ் ஃப்ரை இருக்குது, ஜீரா ஆலு, வெஜிடபிள் ஜால் ஃப்ரைஸ், பிரின்சஸ் டெஸ்டினேஷன் இந்தியா. ஹலோ, சிக்கன் பிரியாணி டிக்கா, பட்டர் சிக்கன். ஓகே, நைஸ் நைஸ் நைஸ். ஓ, சமோசா. இந்தியன் ஃபுட். ஓகே, அதுதான் எடுக்கும். So can I get a samosa chaat? இங்கே பார்க்குற ஃபுடெல்லாம் வந்து ஃப்ரீ தான். நம்ம க்ரூஸுக்கு பே பண்ணதுலேயே முதலேயும் வந்து ஃபுட்டுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து தான் பே பண்ணியிருக்கோம். இங்கே ஆல்கஹால் ட்ரிங்க் மட்டும்தான் காசு கொடுத்து வாங்க வேண்டியிருக்கும். மீதி எல்லாமே ஃப்ரீ தான். தேங்க்யூ. இந்த சைடில் வந்து பாயாசம் இருக்குது. பாயாசம், லஸ்ஸி. இப்போ கரெக்டாக சாயங்காலம் 5 மணியா வடை சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா வடை, ஆனியன் பக்கோடா, வெஜிடபிள் பக்கோடா 2 போட்டிருக்காங்க. அப்புறம் பிரியாணி, நான், சமோசா சாட் எல்லாம் எடுத்து வந்திருக்கேன். நீ என்னென்னப்பா எடுத்து வந்திருக்கேன்? நான் ஃபிஷ்ஷு பிரியாணியில் 2 வெரைட்டி எடுத்தேன். சீ ஃபுட் பிரியாணியும், நான் ஹைதராபாடியும் வெஜிடபிள் பிரியாணியும் எடுத்தேன். 3 வெரைட்டி எடுத்திருக்கேன். சீ ஃபுட், வெஜ்ஜு அண்ட் லேம்ப். ஓகே, சாப்பிட ஆரம்பிக்க வேண்டியதான் இந்தியன் ஃபுட்டு. ஒரு ஃப்ளோர்லையும் லாண்ட்ரோமேட்டும் இருக்குது. க்ரூஸ் ஃபுல்லாக உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு சுற்றி காட்டியிருக்கோம். இனிமேல் அடுத்து வர வாரங்கள்லாம் எங்கெங்கே ஸ்டாப் பண்ணாங்களோ அந்த டேயில் எங்கெங்கே போனோங்கிறத பற்றி பார்க்கலான்னு இருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ், பை. அதான் ஸ்கை டெக், இது ஸ்கை வாக்.
ஃபுல்லாக அங்கிட்டு ஊர் ஃபுல்லாக கடல்.